வெல்கம் டு தாஜுஸ்ரீ சமையல். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போறோம். நம்மளோட சேலம் மாவட்டத்தில் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்க. டெய்லி ஈவினிங் டு நைட் அப்புறம் வீக்கெண்ட் டேஸில் செம்மையான கூட்டம் வந்துட்டு இருக்கு. சில்ட்ரன்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு இந்த vlogல பார்க்கலாம். என்ட்ரி ஃபீஸ் பெரியவங்களுக்கு 15 ரூபாவும் குழந்தைங்களுக்கு 10 ரூபாவும் கலெக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸை நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த அரசு பொருட்காட்சி பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் கிட்ஸை கூட்டிகிட்டு வீக்கெண்ட் டேஸில் போய் என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ஃபன் அண்ட் ஜாலியாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அண்ட் vlogs தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.